வந்து கையை சுட்டுக்கிட்டு பண்ற ப்ரிப்பரேஷன் வந்து இதோ வரேன். லெமன் புளிக்காய்ச்சல். இங்க வா சீனா, அந்த வேர்க்கடலை இதுல போட்டுறேன். போடு போடு, காமிச்சு போடுறா. சூப்பர். ஓகே, இது நீ தொட்டு மொத்தமா கவுத்தியே இருக்கலாம். இதுக்கு இது வந்து நான் செய்கிற புளிக்காய்ச்சல். பேக்ரவுண்டில் இருக்கிறது ஸ்வப்னா செஞ்ச சன்ஃப்ளவர், இந்த வர்லி ஆர்ட், இதெல்லாம் ஸ்வப்னாவோட ஆர்ட் ஒர்க். புளியோதரை ஆல்மோஸ்ட் ரெடி. இன்னும் அந்த பவுடரை போடணும். பாட்டு எவ்வளோ சவுண்டாக போட்டு வச்சுருக்காங்க.